ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது லவுடலி டெக் சேனல். நான் சுகுமார். போக்கோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா X3 Pro அப்படின்ற ஒரு புது ஃபோன் இப்போ ரீசெண்டாக லான்ச் பண்ணாங்க. ஸோ இன்றைக்கி தான் எம்பார்கோ டைம், இன்றைக்கி 4 மணிக்கு போஸ்ட் பண்ணோம் அப்படின்னாங்க. இப்போ தான் கைக்கு வந்தது. சரி, டக்குன்னு என்னால் முடிஞ்ச அளவுக்கு சிங்கிள் ஹேண்ட் ரிவ்யூ பண்ணி பல நாள் ஆச்சு. ஸோ சிங்கிள் ஹேண்ட்லேயே அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு இதில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்றத டக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்னு தான் இந்த ஒரு வீடியோ. ரொம்பவே குயிக்காக பண்ணனால எந்த ஒரு டெஸ்ட்டுமே பண்ணலை, அப்படியே லைவாக தான் பண்ண போகிறேன் உங்களுக்கு. பாக்ஸோட ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா Poco X3 Pro அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பேக் சைடில் இதில் இருக்கக்கூடிய ஹைலைட்டான ஃபீச்சர்ஸ் எல்லாத்தையுமே கொடுத்துருக்காங்க. கேமரா என்ன கொடுத்துருக்காங்க, ரேம் வேரியன்ட் என்ன இருக்குது அப்படின்றது. ஸோ இதோட ப்ரைஸ் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓரளவுக்கு பட்ஜெட்டில் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி டீட்டெயிலாக நம்ம வீடியோக்குள்ளே வந்து பேசலாம். இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ உள்ளே எடுத்தவொடனே சிம் எஜெக்டர் டூல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு ப்ரொடெக்டிவ் கேஸு. அண்டு நெக்ஸ்ட்டு மொபைல் ரேப்பர் ரிமூவ் பண்ணிடலாம். அண்டு பேக் சைடில் இருக்க ஸ்டிக்கரையும் ரிமூவ் பண்ணி விட்டுறலாம். ஸோ இப்போ மொபைல் ஆன் பண்ணிவிட்டு கேஸோடு போட்டு பார்த்துடலாமே. இருங்க வரேன். மொபைலில் கேஸோடு போட்டு பார்த்தாச்சு. கொஞ்சம் நாளைக்கு வச்சு ஓட்டலாம் மஞ்சளாகிற வரைக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அண்டு நெக்ஸ்ட்டு நல்ல ஒரு குவாலிட்டியான கேபிளுமே கொடுத்துருக்காங்க. டைப் சி கேபிள் தான். இப்போ நம்ம மொபைலை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். மொபைலோட லுக் அண்ட் டிசைன் அப்படின்னு பார்க்கும்போது எடுத்தோடனே நம்ம நோட் பண்ணுறது இதோட திக்னஸாக தான் இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். 9.4 mm திக்னஸ் கொடுத்துருக்காங்க. 213 கிராம் வந்து வெயிட் இருக்குது. கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கிற ஃபீல் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் பேக் சைடில் இருக்கக்கூடிய டிசைன் அப்படின்னு பார்த்தோம்னா பாதி வந்து பார்த்திங்க அப்படின்னா மேட் ஃபினிஷ்லையும், சென்டரில் மட்டும் பார்த்திங்க அப்படின்னா கிளாஸி ஃபினிஷில் வந்து கொடுத்துருக்காங்க. அதுலேயும் போக்கோ அப்படின்றது நல்லா கொட்டை எழுத்தில் எழுதி வச்சுருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இதை கொஞ்சம் சின்னதாக கூட கொடுத்துருந்துருக்கலாம். அண்ட் பேக் சைடில் இருக்கிற கேமரா பம்ப் பார்த்திங்க அப்படின்னா ஆல்ரெடி X3ல பார்த்த மாதிரி அதே ஒரு ஃபீல் தான் வந்து கொடுக்குது. ஸோ ஓவராலாக டிசைன் கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கிற ஃபீல் இருக்குது. இந்த பேக் சைடு வந்து பிளாஸ்டிக் தான் வந்து கொடுத்துருக்காங்க, கிளாஸ் கிடையாது. கொஞ்சம் கிளாஸி ஃபினிஷில் இருக்குது. ஓகே தான், டிசைன் பெருசாக குறை சொல்கிற மாதிரி இல்லை. போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 3.5 ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க. அண்ட் டைப் சி போர்ட்டு, மைக்கு, ஸ்பீக்கர்கள் கொடுத்துருக்காங்க. ஸ்பீக்கரை பொறுத்த வரைக்கும் ஸ்டீரியோ ஸ்பீக்கராக ஒர்க் ஆகும். டாப்பில் இருக்கக்கூடிய இந்த இயர்பீஸுமே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பீக்கராக ஒர்க் ஆகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் ரைட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா வால்யூம் ராக்கருக்கு கொடுத்துருக்காங்க. பாட்டமில் பவர் பட்டனே வந்து ஃபிங்கர் பிரிண்ட் ஸ்கேனராக ஒர்க் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லைட்டாக கை வச்சோம் அப்படின்னாலே போதும், டக்கு டக்குன்னு அன்லாக் ஆகுது. நல்லாவே ஃபாஸ்ட்டாக இருக்குது. ப்ளஸ் ஃபேஸ் அன்லாக்குமே பார்த்தீங்க அப்படின்னா பார்த்தோன்னே வந்து ஓப்பன் ஆயிடுது. அந்த அளவுக்கு நல்லாவே ஃபாஸ்ட்டாக வந்து கொடுத்துருக்காங்க. டாப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க. பக்கத்துலேயே நாய்ஸ் கேன்சலேஷன் மைக் கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு குட்டி ஸ்லாட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாப்பில் இருக்க ஸ்பீக்கரில் சவுண்ட் அவுட்புட் வெளியில் வர்றதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் லெஃப்ட் சைடில் பார்த்தோம் அப்படின்னா ஹைப்ரிட் சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. இந்த சிம் ஸ்லாட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரப்பர் சீல் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ கொஞ்சம் உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃபாகவும் இருக்கும், தண்ணி எதுவும் உள்ளே போகாமல் இருக்கிற மாதிரி. 4G டியூவல் வோல்ட் சப்போர்ட்டோட தான் வருது. 2 சிம் கார்டு இல்லாட்டி ஒரு சிம் கார்டு, ஒரு SD கார்டு போடலாம். SD கார்டை பொறுத்த வரைக்கும் 1 TB வரைக்கும் எக்ஸ்டெண்டபிளாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். பேட்டரி கெப்பாசிட்டி அப்படின்னு பார்க்கும்போது 5160 mAh வந்து பேட்டரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. 33 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் பாக்ஸில் வருது. ஸோ எவ்வளோ குயிக்காக சார்ஜ் ஏறுது எல்லா டீட்டெயிலுமே வந்துட்டு 1GB டெக்கில் கூடிய சீக்கிரம் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ டிஸ்பிளே அப்படின்னு பார்க்கும்போது பெசல்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே மினிமம் பெசல்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. 20:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் இருக்குது. சிங்கிள் ஹேண்டில் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வெயிட்டுக்கு கொஞ்சம் நேரம் தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே முக்கியமாக சைஸ் அப்படின்னு பார்க்கும்போது 6.67 inch ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே வந்து கொடுத்துருக்காங்க. LCD டிஸ்பிளே தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. AMOLED டிஸ்பிளே வந்து கிடையாது. இதுக்கான முக்கியமான ரீசன் கண்டிப்பாக ப்ரைஸ் கட் அப்படின்னே வந்து சொல்லலாம். அண்ட் மொபைலோட ரிஃப்ரெஷ் ரேட் அப்படின்னு பார்க்கும்போது 120 Hz வந்து ரிஃப்ரெஷ் ரேட் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இந்த இடத்துல வந்து ஸ்மார்ட் கிடையாது. இது வந்து 120 Hz வச்சிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஓவராலாக 120 Hz தான் ஃபுல்லாகவே வந்து வரும். ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் ஆகிற மாதிரி வந்து கொடுக்கல. அது கொடுத்துருந்தாங்க அப்படின்னா இனிமேல் நல்லா அட்வான்ஸாக இருந்திருக்கும். ஏன்னா பேட்டரி ட்ரெயின் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு 240 Hz வந்து உங்களுக்கு டச் சாம்பிளிங்குமே வந்து கொடுத்துருக்காங்க. நான் இன்னும் கேம்லாம் எதுவும் ப்ளே பண்ணி பார்க்கல. பார்த்தேன் அப்படின்னா இன்னும் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்றத வந்து நான் சொல்கிறேன். பீக் பிரைட்னஸ் அப்படின்னு பார்க்கும்போது 450 நெட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அவுட்டோரில் இப்போ நான் வெயிலில் தான் வச்சு உங்களுக்கு காட்டுறேன். அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. பிரைட்னஸ் வந்துட்டு நல்லா பார்க்க முடியுது விசிபிளாக டிஸ்பிளேவை. ஸோ ஸ்க்ரீன் ப்ரொடெக்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது கொரில்லா கிளாஸ் 6 ப்ரொடெக்ஷனோட கொடுத்துருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் கேமரா அப்படின்னு பார்க்கும்போது இங்கே ஃப்ரண்ட்டில் செல்ஃபி கேமரா பார்த்தோம் அப்படின்னா
20 மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா, அப்பச்சர் வேல்யூ 2.2 வருது. என்னால் அதிகமாக கேமரா சாம்பிள்ஸ்லாம் இப்போதைக்கு வந்து போட முடியாது, ஒரு சில சாம்பிள்ஸ் ஆட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் கேமரா செட்டப் அப்படின்னு பார்க்கும்போது 48 மெகா பிக்சல் மெயின் கேமரா, அப்பச்சர் வேல்யூ 1.79 கொடுத்துருக்காங்க. அண்ட் 8 மெகா பிக்சல் வைட் ஆங்கிள் ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கும் 2 மெகா பிக்சல் இன்னொரு 2 மெகா பிக்சல் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா எதுக்குமே உதவாத மேக்ரோ கேமராவும் இன்னொன்று டெப்த் சென்சாரும் கொடுத்துருக்காங்க. ஸோ மெயின் கேமரா 48 + 8 வந்து ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இதில் இருக்கக்கூடிய ஓஎஸ் அப்படின்னு பார்க்கும்போது MIUI தான், இவங்களோட ஓன் ஓஎஸ் தான் இதுலேயுமே வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. MIUI 12.0.4 வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. ஆண்ட்ராய்டு 11 பேஸ் பண்ணி வந்து ரன் ஆகிட்டு இருக்குது. டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் பார்த்தீங்க அப்படின்னா 1/3/2021 வந்து செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் போக்கோவில் பார்த்தோம் அப்படின்னா அதிகமான ப்ளோட்வேர்ஸும் இல்லை. அண்ட் தேவையில்லாமல் உங்களுக்கு ஆட்ஸ் இந்த மாதிரிலாம் எம்ஐயில் வர மாதிரி இதில் வந்து வராது. பர்ஃபார்மன்ஸ் அண்ட் ப்ராசஸர் அப்படின்னு பார்க்கும்போது நான் நார்மல் கேம் பிளே இல்லை, நீங்கள் ஹெவி கேம் கூட இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஏன்னா Qualcommோட Snapdragon 860 ப்ராசஸர், இது ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ராசஸர் அப்படின்னே வந்து சொல்லலாம். 855 ப்ராசஸரில் கொஞ்சம் ஓவர் கிளாக் பண்ணியிருக்காங்க இதில் வந்துட்டு. ஸோ யூஸ் பண்ணுறதுக்கு ரியலாகவே நல்லா இருக்குது. பட் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த பேக் சைடில் இருக்கக்கூடிய கேமரா ஏரியாவில் தான் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக வார்ம் ஆகிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. பட் இது வந்து ரியலாகவே ரிவ்யூ கிடையாது. வந்து நான் ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் கூட வந்து நான் ஃபுல்லாக யூஸ் பண்ணல. இன்னும் டீட்டெயிலாக யூஸ் பண்ணிவிட்டு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன். அண்ட் ஃபைனலாக ப்ரைஸ் எவ்வளோ, ரேம் வேரியன்ட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6GB ரேம் 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட 19,000 வந்து ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே நீங்கள் வந்து 8GB ரேம் வேரியன்ட் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் 8GB ரேம் சூஸ் பண்ணிங்க அப்படின்னா 8GB ரேம் 128GB இன்டர்னல் ஸ்டோரேஜோட 21,000 வந்து ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு குயிக்காக ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கான ரிவ்யூ வீடியோ இன்னும் நான் ஃபுல்லாக டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எவ்வளோ நேரம் சார்ஜ் நிற்குது, எந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் இருக்குது, ஹீட்டிங் இஷ்யூ இருக்கா அப்படின்றத தனி ஒரு வீடியோ நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்ற பட்சத்தில் ஒரு லைக் பண்ணிங்க அப்படின்னா நம்மளோட சேனலுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். பாய்.